ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெண்பாவோட டே டு டே லைஃப் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து அரைநெல்லி சொல்லுவாங்க, இல்லை சின்ன நெல்லிக்காய் சொல்லுவாங்க. இது 90ஸோட ஃபேவரட். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பக்கத்து வீட்டில் இருந்து ஒரு அக்கா கொடுத்து விட்டுருந்தாங்க சாப்பிட்றதுக்காக. அதை தான் நான் உங்களுக்கு இப்போ காமிச்சிட்டு இருக்கேன். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துட்டு நமக்கு தேவையான அளவு கொஞ்சமாக இன்னொரு பவுலில் சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகாப் பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஒரு சேர கலந்து விட்டுடணும். கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து சாப்பிட்டீங்கன்னா இந்த அரைநெல்லி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.